வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சில்லி இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஜென்ரலாக பசங்களுக்குலாம் இட்லியே பிடிக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இட்லியை பார்க்க போகிறோம். சிக்ஸ் சாப்ட் இட்லிஸ், 2 ஆனியன்ஸ், கருவேப்பிலை, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் கேப்சிகம், கெச்சப் கொஞ்சம், அப்புறம் க்ரீன் சில்லி சாஸ் கொஞ்சம், பெப்பர். ஸோ இதெல்லாம் தான் நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த இட்லி சாப் பண்ணிக்கணும். அரௌண்ட் 6 இட்லிஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சாப் பண்ணிக்கலாம். ஒரு க்யூப் சைஸில் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டும் ஜிஞ்சரும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த இட்லிஸை நல்லா பொரித்து வைக்கணும். இது எல்லாமே நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். பிகாஸ் ஃபுல்லாக ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது அப்படியே சாப்பிட அந்த கிறிஸ்பினஸ் வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி கோல்டு கலரில் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் மோரோவர் இது இட்லியில் மட்டும் தான் பண்ணணும்னு இல்லை, பன்னீர், ப்ரெட்டு அதில் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் இன்னொரு வாணலி எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு 1 மினிட் கிட்ட நல்லா வந்ததுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியன், கேப்சிகம் அது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஆனியன் ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இது கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கெச்சப் 1 டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி சாஸும் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். எல்லாமே 1 டீஸ்பூன் தான் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச இட்லியும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அதோட சால்ட்டும் அதோடக்கு ஆட் பண்ணிக்கோங்க, பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம சில்லி இட்லி ரெடி ஆகிடுச்சு. இது ஜென்ரலாக பசங்களுக்கு பிடிக்கலனா கூட இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்த்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அண்ட் இட்லி மட்டும் இல்லாமல் நம்ம இதை வச்சு ப்ரெட்டு, பன்னீர் அதில் வச்சு கூட பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you next video. Until it's tata, bye from Akshay.